ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ எங்கள் ஊருக்கு போயிட்டுருக்கோம். இது எங்கள் ஊரில் உள்ள விண்ட் மில். இது ஆரல்வாய்மொழியில் இருக்குது. கன்னியாகுமரி கடலை பாருங்கள். இது எங்கள் ஊர் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு குளம். சூப்பராக இருந்துச்சு, அதான் வீடியோ எடுத்தேன். சாமி தொப்பி எங்கள் மாடியில் இருந்து எடுத்தது வீடியோ. எங்கள் வீட்டில் ஒரு வாகனம் வருது பாருங்க. நல்லா இருக்கா? சாப்பிட்டு வாங்கினா பார்க்குறேன். இதான் மணக்குடி பாலம். கொக்கத்தி